ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா லைஃப் ஜாக்கெட்ஸ்லாம் போட்டு எங்கே கிளம்பிட்டான்னு பார்க்குறீங்களா? நம்ம இப்போ வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ் என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, மால்டீவ்ஸ் ட்ரிப்பில் எங்களுக்கு ரொம்ப ஃபன்ஃபில்டான ஒரு விஷயம் என்னென்னா வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இன் த சென்ஸ் ஜெட்ஸ்கி, அப்புறம் வந்து ஃபன்டியூப் ரைடு, பனானா ரைட், ஸ்னார்க்கலிங், இந்த மாதிரி செம்ம ஃபேண்டாஸ்டிக்கான விஷயங்கள் நாங்கள் வந்து ஹுலுமாலே வாட்டர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அண்ட் எக்ஸ்கர்ஷன் மூலமாக தான் இது எல்லாமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். வாட்டர் ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஜெட்ஸ்கியை எடுத்த உடனே நம்ம கையில் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரெயினர் வந்து நம்ம கூட உட்காந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் இவன் ஃபிட் டு ட்ரைவ் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஜெட்ஸ்கியை நம்ம கையில் கொடுப்பாங்க. எல்லா ட்ரைனிங் முடித்த உடனே நானும் ஃபர்ஸ்ட்லாவும் ஜெட்ஸ்கி ரைடுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த ஜெட்ஸ்கியை வந்து நான் தான் ரைட் பண்ணேன். ரொம்பவே செம்மையாக இருந்துச்சு. இதில் சேஃப்டி ஆஸ்பெக்ட் என்னென்னா, ஜெட்ஸ்கிக்கும் என்னோடய கைக்கும் ஒரு கேபிள் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்கேஸ் வந்து நாங்கள் ஜெட்ஸ்கியை விட்டு கீழே விழுந்துட்டாலும் என்னையும் ஜெட்ஸ்கியும் கனெக்ட் பண்ணிட்டு கேபிள் ஜெட்ஸ்கியை விட்டு டிஸ்கனெக்ட் ஆயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஜெட்ஸ்கி ஸ்டாப் ஆயிடும். ஜெட்ஸ்கியோட ஆக்சிலேட்டர் ரொம்ப சென்சிட்டிவாக இருந்துச்சு. நான் லேசாக ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணாலும் ஸோ ஜெட்ஸ்கியோட பவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஜெட்ஸ்கியில் பிரேக் சிஸ்டம் கிடையாது. நம்ம எவ்வளோத்துக்குள்ள ஆக்சிலேட்டர் கொடுக்கமோ அவ்வளோத்துக்குள்ள ஜெட்ஸ்கி போகும். ஜெட்ஸ்கியில் நான் அஸ்லம் பின்னாடி உட்காந்து போனதுனால அவன் ரொம்ப ஸ்பீடாக போகலை, ஒரு மீடியமான ஸ்பீடில் தான் போனான். அப்படி இருந்தாலும் அது ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருந்தது. அடுத்ததாக நாங்கள் போனது ஃபன்டியூப் ரைடு. அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஏர் பெட் இல்லைனா ஒரு ஏர் சோஃபா அந்த மாதிரி ஒரு பொருளை வந்து ஜெட்ஸ்கியில் கனெக்ட் பண்ணி ஃபாஸ்ட்டான ஒரு ரைடு. அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போகிறப்போ வயிறுலாம் லைட்டாக கூசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பயமாக அந்த மாதிரி இருந்துச்சு அந்த ஸ்பீட்னால். ஆனால் போக போக நாங்களே அதை கத்தி ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் போனது பனானா ரைடு. இந்த பனானா டியூப்பில் மொத்தம் 6 பேர் வந்து ரைட் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் போனது வந்து மொத்தம் 5 பேர் தான். ட்ரெயினர் எங்களை ரொம்பவே செம்மையாக ஹேண்டில் பண்ணாங்க. மற்ற வாட்டர் ஸ்போர்ட்ஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த பனானா ரைடில் கீழே விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எதனாலனா வெயிட் வந்து இம்பேலன்ஸ் ஆகி நம்ம எல்லோரும் கீழே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரெயினர் சொன்ன விஷயம் என்னென்னா, பின்னாடி உட்கார்ந்துருக்கிற ஆள், அதாவது நான் தான் லாஸ்ட்டாக உட்காந்துருந்தேன். நான் என்ன பண்ணணுன்னா, இன்கேஸ் பனானா ஃபன் டியூப் ரைட் சைடில் ஸ்லாண்டிங் ஆச்சுன்னா நான் என்னோடய வெயிட்டை வந்து லெஃப்ட் சைடு கொடுக்கணும். சப்போஸ் லெஃப்ட் சைடு ஸ்லாண்டிங் ஆயிடுச்சுன்னா என்னோடய வெயிட்டை வந்து அப்படியே நான் ரைட் சைடு பேலன்சிங் பண்ணணும். அப்போ தான் வந்து பனானா ஃபன் டியூப் வந்து ஸ்டேபிளாக வந்து பேலன்ஸாக போகும். நாங்கள் பனானா ஃபன் டியூப் ரைட் செமையாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பனானா ஃபன் டியூப் ரைட் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாட்டர் ஸ்போர்ட்ஸ் முடித்த உடனே என்னையும் ஃபர்ஸ்ட்லாவையும் ட்ரெயினர் வந்து நெக்ஸ்ட் டே ஸ்னோர்க்கலிங் போகிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருந்தாங்க. எப்படிலாம் வந்து தண்ணிக்குள்ளே வந்து ஆக்சிஜனை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி இன்ஹேல் பண்ணுறது, எப்படி எக்ஸ்ஹேல் பண்ணுறதுன்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப கவனமாக சொல்லி கொடுத்தாங்க. ஸ்னோர்க்கலிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மால்தீவ்ஸ் மெரைன் லைஃப் தட் வாஸ் ரியலி ஆசம். ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. So if the water runs inside your snorkel, don't panic. If you feel there's some water inside your mouth, you just lift up your head and let the water flow out like that. While inhaling the sand, just light water while you're in the sand. You blow out. Okay, the first thing we're going to be doing is these rings will be there until you get used to your breathing. This is something we don't have to practice. We just place our hand nicely. We keep the distance from our wrist to our shoulder. And we look in between our teeth and look inside. Okay? So the distance when you become inside. You relax your whole body. Everything is fine. Think about the inside.
down. Get clear, can you see my hand? I know you did because it was your first time. So when that happens, now your mind knows. Close your lips close. Close your lips. Close your lips, inhale. Close your lips, exhale. Relax your whole body, relax. Lower body, relax. Sit your இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். See you guys in next video. Till then signing off Aslam and Fazla. இதே மாதிரி stay tuned இருங்க. மால்தீவ்ஸ் வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணுறேன். Stay tuned. Bye.